நான் தான் உங்கள் எம்கே அபிலாஷினி பேசுகிறேன். நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் எப்படி சண்டைக்கு வரேன்னா பேர்ட்ஸ் பார்ட் 2 ஓட சண்டைக்கு வரேன்னா இப்போ நான் சந்திச்சுட்டு இருக்கேன் அவங்கள. இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம், பேர்ட் நம்ம லாஸ்ட்ல எப்படி ஃபீட் பண்ணலாம், அந்த குஞ்சோட ரேட்டு கூட நான் பேர்ட்ஸ் பார்ட் 1ல சொல்லியிருப்பேன். ஆனால் இதில் நான் சொல்ல, அதனால் இதுலேயும் சேர்த்து சொல்லிட்டு ஃபாரின் பேர்ட்ஸ் ஃபாரின் சிட்டுக்குருவிஸ் அதை பற்றி கொஞ்சம் ரேட்டெல்லாம் போடலான்ட்டு இருக்கேன். போகலாம். ஃபர்ஸ்ட் பேர்ட் ராபின். இந்த பேர்ட்க்கு வந்து 3 கலர் இருக்குங்க. இதோட ஃபேஸ் ஒரு கலர், இதோட பாடி ஒரு கலர், இதோட விங்ஸ் ஒரு கலர். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சில கடையில் ஃபாரின் பேர்ட்ஸ்ன்னு சொல்லி நிறையா கூட வைக்கலாம், சில கடையில் ஃபாரின் பேர்ட்ஸில் சாலை சிட்டுக்குருவின்னு கூட வைக்கலாங்க. அது நம்மளுக்கு பற்றி தெரியாது, ஆனால் ஒரிஜினல் ரேட் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வருங்க. நெக்ஸ்ட் வந்து கார்டன். இந்த பேர்டு வந்து ரொம்பவே ஆக்டிவ் பேர்டுன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். நம்ம சிட்டுக்குருவிஸ் எப்படி பறந்துக்கிட்டே இருக்கோம் அந்த மாதிரி தான் இந்த பேர்டும். இந்த பேர்ட் நான் லாஸ்ட்டில் எல்லா பேர்டோட ரேட்டும் நான் சொல்லிடுறேன். டைம் எடுக்கும் இல்லையா, உங்களுக்கு ஒர்க்ஸ் இருக்கும், அதனால் நான் சீக்கிரமே முடிச்சிடணுன்ட்டு இருக்கேன் இந்த வீடியோவை. அதனால் நான் உங்களுக்கு பேர்ட்ஸோட ரேட் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன் ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலாவோட. ஓகேங்க. நெக்ஸ்ட் பேர்டு பார்த்தீங்கன்னா கோல்டன் ஃபிஷ். இந்த பேர்டும் நம்ம ஆக்டிவ்னே சொல்லலாம். நம்ம சிட்டுக்குருவியை விட இந்த பேர்ட் ஆக்டிவ். ஆனால் சில பேர்ட்ஸ் கொஞ்சம் இதே பேர்ட்ஸில் கொஞ்சம் நார்மலாகவும் இருக்கும். அது எப்படி இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது இல்லையா, கொஞ்சம் கூட நோய் வரலாம், அதிகமாக கூட நோய் வரலாம். இதோட ரேட்டும் நான் நினைச்சிருந்தேன். உட்பெக்கர். நம்மளுக்கு தமிழ்நாட்டில் இந்த உட்பெக்கர் இந்தியாக்கே தெரியும், அதை விட தமிழ்நாட்டுக்கு ரொம்ப தெரியும் இந்த உட்பெக்கர். அதான் நம்ம மரக்குட்டீஸ் ஒரு ரேட் உங்களுக்கு எல்லாமே தெரியும்னு நினைக்கிறேன். அதிகமாக தான் வரும் இந்த மரக்குட்டீஸோட ரேட். ஃபாரின் மரக்குட்டின்னு சொல்லி கூட இதையை விற்கலாம், அதனால ரேட் கொஞ்சம் 10,000 ரூபா கூட இதையை விற்கலாம். ஆனா நம்ம ஊர் மரக்கட்டி மாதிரி இது கிடையாது. இது சிட்டுக்குருவி மாதிரியே இருக்கும், இருந்தாலும் மரங்குட்டி மாதிரி. கலர் சிட்டுக்குருவி மாதிரி இருக்கும், ஆனா மரங்குட்டி தாங்க. ஸ்பேரோ. இந்த பேருக்கு அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஏரோப்ளேன் மாதிரி இப்போ ஒரு ஏரோப்ளேன் பறந்துட்டு காட்டுல, ஸ்பேரோ. எனக்கு இந்த ஸ்பேரோ நேம் எனக்கு இந்த ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஸ்பேரோ எப்படி இருக்கும், இந்த ஸ்பேரோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக புழுப்புன்னுட்டே இருக்கும். நிறைய சாப்பிடக்கூடாது இந்த ஸ்பேரோஸ், ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடாது. பொதுவாக நம்ம சிட்டுக்குருவி சாப்பிட்ற அளவு சாப்பிட்டா அதுக்கு ஓகே, கொஞ்சம் கூட நீங்கள் அதிகமாக தரலாம். ஆனால் ரொம்ப அதிகமாக தந்தீங்கன்னா இந்த ஸ்பேரோக்கு ரொம்ப கஷ்டமாயிருங்க. ஓகேங்க, தேங்க்ஸ். நான் ஃபீடிங் ஃபார்முலா சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நான் இதோட ரேட் சொல்லிடுறேன். குஞ்சோட ரேட் சொன்னியே, ஃபீடிங் ஃபார்முலா எப்படி ஃபீடிங் ஃபார்முலா பண்ணலான்னு கூட சொன்னியே, ஆனால் ஃபீடிங் ஃபார்முலாக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் சொல்லி அப்படின்னு கேட்டிருப்பீங்க. அதுக்கும் மெயினாக அந்த பேர்ட்ஸ் பார்ட் 2 போட்டுருங்க. எப்படின்னா சில பேர்ட்ஸ் சிரிஞ்சு குடிக்கும், சில பேர்ட்ஸ் ஸ்பூனில் குடிக்கும். நம்மளால சொல்லவே முடியாது. என்னென்ன கொடுக்கலான்னா சர்லாக், பிட்ஸ் லைஃப், மன்னா ஹெல்த் மீல்ஸ். இது உங்களோட சூஸ். மன்னா ஹெல்த் மீல்ஸ்ல நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. எப்படி கொடுக்கணும், ஒரு சுடு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எதுவாக இருந்தாலும் சரி, சர்லாக்காக இருக்கட்டும், பிட்ஸ் லைஃபாக இருக்கட்டும், எதுவும் மன்னா ஹெல்த் மிக்ஸாகவும் இருக்கட்டும், நோ ப்ராப்ளம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொல்லிடுறேன். சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்தி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத போட்டுருங்க. தேங்க்யூ. மேலும் என்னோட வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.